Hi friends, welcome to DSP Vlogs. மறுபடியும் டொரண்டோவில் அட்டகாசமான வெதருங்க. ஸோ பாப்புவோட நாங்கள் ஆஸ் யூஷுவல் பார்க்கில் விளையாட வந்தோம். ஏ பாப்பு இங்கே இருக்கிற எல்லா விளையாட்டுலையுமே போய் விளையாடி என்ஜாய் பண்ணா. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாப்பு சைக்கிள் ட்ரை பண்ணா. லைட்டாக பின்னாடி தள்ளி விடுங்க. பாப்பு ரைடிங் சைக்கிள் ஃபர்ஸ்ட் டே April 24, 2022. Daddy. இந்த பார்க்கில் ஒரு குழந்தை அவனுடைய சைக்கிள் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அதை வந்து பாப்பு ட்ரை பண்ணா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சைக்கிள்லேருந்து இறங்க அவளுக்கு மனசே இல்லை. இன்ஃபேக்ட் வால்மார்ட் போகும்போது நிறைய டைம் சைக்கிளை வந்து அவள் பாப்பா. நாங்களும் அவளை உட்கார வைக்க ட்ரை பண்ணுவோம். ஆனால் அவள் உட்காந்தது கிடையாது. பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவள் உட்காந்து ஓடி இருக்கா. சைக்கிளை விட்டு வெளியே வர மனசே இல்லை. ஸோ ஐ திங்க் திஸ் இஸ் அ டைம் டு பை ஹர் அ சைக்கிள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் அருமையான கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாப்பு பாப்பு